Hello friends, welcome back to our channel Adi with Geetu. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு இன்ட்ரஸ்டிங்கான டிராவலிங் வீடியோ தான் பார்க்க போறோம். டிராவலிங் வீடியோன்னு சொல்ல முடியாது, ஒரு அவுட்டிங் vlog தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நாங்க இன்னைக்கு எங்க போறோம்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணாதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம ஒரு வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? அப்போ மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அங்கே தான் நாங்கள் இன்றைக்கி குளிக்க போகிறோம். இன்றைக்கி ஆக்சுவலி சண்டே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்புறோம். நாங்கள் 2 ஃபேமிலியாக போகிறோம். நாங்களும் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஃபேமிலியும் போகிறோம். 2 ஃபேமிலியும் நாங்கள் இன்றைக்கி சேர்ந்து போகிறோம். நீங்களும் எங்கள் கூட நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ நாங்கள் காணிப்போம், என்னெல்லாம் பண்ணுறோமோ காணிப்போம். நாங்களே வீட்டில் வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. அம்மா வந்து நெய்ச்சோறு பண்ணியிருக்காங்க, அப்புறம் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அது வந்து அங்கே போய் நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறோம். வாங்க நம்ம இப்போ வந்து காரில் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்பியாச்சு. நம்மளோட கார் அங்கே இருக்குது, ரெடியாக கார் இருக்குது. நம்ம இப்போ வந்து கிளம்பலாம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹாரி பாட்டர், இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெரி குட்டி 2 பேரும் கீழே தான் இருக்காங்க. நம்ம இப்போ வந்து கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டுருக்குறோம். உங்களுக்கே தெரியும், கீது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டில் உட்காந்துருக்குறேன், அவளை காணிக்கிறேன். இப்போ நாங்கள் அங்கே உங்களுக்கு போயிட்டு நாங்கள் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீது பாருங்கள், இந்த சைடு பேக் எதுக்குன்னு தெரில, அவள் எதுக்கோ வச்சுருக்கா. மேக்கப்பா பிங்கரிங் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கா. கீத்து பாருங்கள், நாங்கள் இப்போ காரில் போயிட்டுருக்குறோம். வெளியே சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு அந்த கிளைமேட் காணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா, அதோ ஒரு மலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மலைக்கு கீழே தான் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு அவங்களோட வீடு இருக்குது. அவங்க வந்து அட்வொகேட், அவங்க பேர் வந்து ஸ்ரீகுமார். அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் இந்த ஃபால்ஸ் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே பாருங்கள், லைட்டாக மழை இப்போ வந்து தூத்தி இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக பெய்யுது. இங்கே பாரு, கேத்து பார்த்தீங்கன்னா அந்த காரில் தான் போயிட்டுருக்குறா. பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு. நல்லா மழை பெய்யும்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீஸ்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், போகக்கூடிய வழியிலலாம் சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கொடைக்கானல் ஃபீலிங் இருக்குது. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருக்கோம் தண்ணிக்குள்ளே. அங்கே ஒரு இடம் இருக்குதாம்மா குளிக்கிறதுக்கு, அங்கே தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம். இப்போ இங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். அப்படியே கீத்து ஹாய் சொல்லு. ஹாய். கீத்து ரொம்ப பிஸியாக இருக்கிறா நடந்து போகிறதுல. இங்கே ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குதான், அதனால தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஃபால்ஸுன்னு சொன்னாங்க. ஃபால்ஸ் மேலே இருக்குதாம்மா, இப்போ அலோடு இல்லையா.
இந்த இடத்துலையே நாங்கள் குளித்தோம். நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஒரு 12 o'clock போல் குளிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு 4:30 ஆயிடுச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்து மூணு வாட்டி குளித்து வந்தோம். குளித்தோம், சாப்பிட்டோம், குளித்தோம், சாப்பிட்டோம், குளித்தோம், சாப்பிட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட தான் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒயிட் ரைஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நெய்ச்சோறு எடுத்துட்டு வந்திருக்கோம். அப்புறம் அவியல் எடுத்துட்டு வந்திருக்கோம். அப்புறம் அப்பள பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ரசமும் ரச வடையும், ஸ்நாக்ஸ் வந்து சிப்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து குளிச்சாச்சு. குளிச்சுட்டு நாங்கள் இப்போ வந்து கிளம்பிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:40 ஆக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கிறதுக்காண்டி இறங்கியிருக்கோம். கீது பார்த்தீங்கன்னா காஃபியும் காலிஃப்ளவரும் சாப்பிட்டுட்டு இருக்கா. சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வேறு என்ன வீடியோஸ் தான் பண்ணலான்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் இந்த வீடியோ எடுத்து பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து குத்திரப்பாஞ்சம் ஃபால்ஸுக்கு போனோம். அந்த ஃபால்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்து அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து தண்ணி தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை, ஃபால்ஸ் நினச்சோம். லாஸ்ட்டு பார்த்தா வந்து ஃபால்ஸ் மாதிரி தான் இருந்து நல்லா இருந்தாண்ணா. தண்ணி இருக்கும் போதுல எங்களை முடிஞ்சா நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம். ஆமாம், தண்ணி இருக்கும் போது என்னைக்காவது நாங்கள் வந்து ஃப்ரீயாக இருந்தோம்னா நாங்கள் அங்கே போய் எங்களுக்கு இன்னொரு நாள் வீடியோ எடுக்கிறோம். தண்ணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஜில்லுன்னு ஐஸ் வாட்டர் மாதிரி இருந்துச்சு தண்ணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேச்சர் பார்த்தீங்கன்னா அவுட் ஸ்டாண்டிங் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இங்கே யாராவது நாகர்கோயிலோ கன்னியாகுமரிக்கு யாராவது வந்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்த கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா வந்து நாங்கள் காரில் போகக்கூடிய டைரக்ஷன்லாம் அப்படி கொடைக்கானல் மாதிரி இருந்து சூப்பராக இருந்து. நாங்கள் போகக்கூடிய அன்னைக்கு மழை வேற, நாங்கள் குளிக்கும் போது மழை சூப்பராக பெஞ்சுது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆக்சுவலி அந்த இடம் எங்கே இருக்குன்னா, நீங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோயில் வரும்போது என்ன இடம் கிட்டுவது? அது வந்து பனக்குடியில் இருக்குது. ஆமாம், பனக்குடின்னு ஒரு ஊரில் வந்து சூப்பராக இருக்குது. நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 45 minutes ஆகும் நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. காலையிலே நாங்கள் 11 o'clockலாம் கிளம்பி போயிட்டோம். நீங்கள் எல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு வந்தோன்னே ரொம்ப டயர்ட், வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் 2 நாள் கழிச்சு நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ வந்து நாளைக்கு பார்ப்பீங்க நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணாதான் நாங்க போடுற வீடியோஸ் நோட்டிபிகேஷனா வரும். வேற என்ன வீடியோஸ்லாம் பண்ணலாம்னு சொல்லுங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். Until then, bye bye from